சாமி, இரவு முழுக்க தூங்காம இந்த கடனை எப்படி அடைப்பேன் என்று கண்ணீரோடு யோசிக்கிற உன் மனவேதனை உன் சர்க்குரப்பா எனக்கு தெரியாதுன்னு நினைக்காதே. நீ அமைதியா இரு சாமி. உன் கடன் அடையும் நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் நான் ஒரு வழி திறக்கப் போகிறேன். கவலைப்படாதே. கையில் பணம் இல்லாமல் மனசில் 1000 கவலையோட வாழ்றையா சாமி? இனி என்ன செய்வேன்னு உடைஞ்சு போகாதே. உன் சர்க்குரப்பா நான் இருக்கிறேன். நீ கண்ணீரை விடுற ஒவ்வொரு இரவுக்கும் பதில் வரும் நாள் அருகில்தான் இருக்கு. சாமி, கடன் வாங்கின நாளை விட அதை அடைக்க முடியாமல் தவிக்கிற இரவுதான் மனிதனை மனசை அதிகமாக உடைக்குது. ஆனால் நீ பயப்படாதே. உன் குடும்பத்தை காப்பாற்ற நான் முன்னாடியே நடந்துட்டு இருக்கேன். உன் வீட்டில் அமைதி இல்லாமல் கடன் நினைச்சு தினமும் சண்டை, கவலை, அழுகை நடக்குதா? கவலைப்படாதே. உன் சர்க்குரப்பா நான் இருக்கிறேன். இந்த கஷ்டம் நிரந்தரம் இல்லடா சாமி. உன் வாழ்க்கைக்கு நிம்மதி திரும்ப வரப்போகுது. நான் நினைக்கிறேன். சாமி, எல்லோரிடமும் சிரித்து பேசுகிறா. ஆனால் உள்ளுக்குள்ளே கடன் எப்படி அடைப்பேன்னு தினமும் உடைஞ்சு போகிற உன் மனசு எனக்கு தெரியும். நீ அமைதியாக என்னை நினை. உன் வாழ்க்கையில் நான் வழிகாட்டுவேன். என்னை நம்பு. கடன் வாங்கியவங்க ஃபோன் பண்ணுற சத்தம் கேட்டாலே பயப்படுறாயா சாமி? கதவு தட்டுற சத்தத்துக்கும் மனசு நடுங்குதா? பயப்படாதே. உன் கண்ணீரை உன் சர்க்குரப்பா நான் வீணாக்க மாட்டேன். கவலை கொள்ளாதே சாமி. சாமி, பணம் இல்லாத கஷ்டத்தை விட என்னால் குடும்பத்தை காப்பாற்ற முடியலன்னு நினைக்கிற வேதனை தான் பெரியது. அந்த வேதனை உன் உள்ளத்தில் எவ்வளவு இருக்குன்னு எனக்கு தெரியும் சாமி. உன் குழந்தை கேட்டதை வாங்கி தர முடியாமல் திரும்பி போகிற அந்த அப்பாவின் கண்ணீரும், சமையலறையில் அமைதியாக அழுற அந்த அம்மாவின் வேதனையும் கண்ணீரும் உன் சர்க்குரப்பா நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன் சாமி. சாமி, நீ இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டதுக்கு முடிவு வரும் நேரம் வந்துடுச்சு. இனிமேல் உன் வாழ்க்கையில் மெதுவாக வெளிச்சம் பிறக்க நான் அருள் செய்வேன் சாமி. நீ எதற்கும் கவலைப்படாதே. என்னால் முடியலன்னு உடைஞ்சு போகாதே சாமி. உன் கையை பிடிக்க உன் சர்க்குரப்பா நான் இருக்கிறேன். நீ நம்பிக்கையை மட்டும் விடாதே. சாமி, நான் தினமும் கடன் அடைச்சு சாப்பிடாம தூங்காமல் மனசுக்குள் அழுற உன் நிலை எனக்கு தெரியும் சாமி. உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் வரப்போகுது. உலகமே உன்னை கைவிட்ட மாதிரி தோணுதா சாமி? ஆனால் நான் உன் சர்க்குரப்பா நான் இன்னும் உன்னோடு இருக்கிறேன். உன் கஷ்டத்துக்கு முடிவு கட்ட நான் வழி செய்கிறேன் சாமி. கடன் என்பது பணத்தை சுமை மட்டும் இல்லை, அது மனசையும் உடைக்கும் பாரம். அந்த பாரத்தை குறைக்க உன் சர்க்குரப்பா நான் வருகிறேன். உன் மனசில் ஒரு நாள் நிம்மதியாக வாழ முடியுமான்னு கேள்வி இருக்குதா சாமி? அந்த நாளை உனக்காக நான் கொண்டு வர்றேன் சாமி. இரவு முழுக்க அழுது தூங்குற உன் கண்ணீருக்கு காலையில் ஒரு நல்ல செய்தி வரும் நாள் தூரம் இல்லை. வெகு விரைவில் கடன் அடையும். கவலை கொள்ளாதே. கடன் காரணமாக உறவுகளும் தூரமாக போயிடுச்சா சாமி? மனசு உடையாதே. உன் வாழ்க்கையை மீண்டும் நிமிர வைக்க நான் இருக்கிறேன் சாமி. உன் வீட்டில் சிரிப்பு குறைஞ்சு போயிருக்கும். ஆனால் கவலைப்படாதே. மீண்டும் அந்த வீட்டில் சந்தோஷ சத்தம் கேட்கும் நாள் வரும். அதை நான் கொண்டு வருவேன். பணம் இல்லாததுக்காக யாரிடமும் தலை குனியாதே சாமி. உன் சர்க்குரப்பா நான் உன்னை கைவிட மாட்டேன் சாமி. இனி வாழவே முடியாது, எனக்கு வாழ்வே கிடையாதுன்னு நினைக்கிற அந்த நேரத்தில் கூட உன் வாழ்க்கைக்காக நான் ஒரு கதவு திறந்து வைக்கிறேன் சாமி. உன் கடன் அடையும் நாள் தூரம் இல்லை சாமி. நீ கண்ணீரோட கேட்ட வணங்கி என் உள்ளத்துக்கு வந்துடுச்சு சாமி. சாமி, உன் வீட்டில் நிம்மதி திரும்ப வரணும்னு தினமும் நீ நினைக்கிற உன் மனசை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீ கவலை கொள்ளாதே. கஷ்டம் வந்தால நீ கெட்டவனாகிடல சாமி. கஷ்டம் வந்ததால் நீ கெட்டவனாகிடல சாமி. வாழ்க்கை உன்னை சோதிச்சுட்டு இருக்கு. அந்த சோதனை முடியும் நேரம் வந்துடுச்சு சாமி. சாமி, உன் கையில்
இருந்த கடைசி பணத்தையும் குடும்பத்துக்காக செலவு பண்ணுற உன் மனசு எனக்கு தெரியும். உன் குடும்பம் உன்னை நம்பி இருக்குது சுவாமி. அதனால தான் உன் சர்க்குரப்பா நான் உன்னை விழவிட மாட்டேன். சாமி, கஷ்டம் வந்தால் மனசு உடையக்கூடாது. அந்த கஷ்டத்துக்கு நடுவில் கூட நம்பிக்கை பிடிச்சு நிற்கணும். உன் வாழ்க்கையில் மெதுவாக நல்ல செய்தி வர ஆரம்பிக்கும் சாமி. நீ பொறுமையாக இரு சாமி. உன் வீட்டில் மீண்டும் சந்தோஷமாக சாப்பிட நாள் வரப்போகுது. உன் கடன் சுமை குறைய நான் உனக்கு நல்ல வழிகாட்டுவேன் சுவாமி. சாமி, நீ இவ்வளவு நாள் சுமந்த பாரத்தை இனிமேல் நான் சுமக்கிறேன். கவலை கொள்ளாதே. உன் மனசில் இருந்த பயம் மெதுவாக குறையும் சாமி. நம்பிக்கை மட்டும் விடாதே சாமி. உன் கண்ணீரை பார்த்து நான் அமைதியாக இருக்க மாட்டேன். உன் வாழ்க்கையை இருளாக இருந்தாலும் வெளிச்சம் வரும் நேரம் அருகில்தான் இருக்கு சாமி. கடன் வாங்கினவன் தலை குனிய வேண்டிய அவசியமில்லை சாமி. அவன் வாழ்க்கையில் ஒரு கஷ்டகாலம் மட்டும் வந்திருக்கு. உன் வீட்டுக்கு நிம்மதி திரும்ப வர நான் அருள் செய்வேன் சாமி. சாமி, உன் மனசு உடையாமல் இருக்கணும். அதுதான் இப்போ முக்கியம். உன் வாழ்க்கையில் நல்ல மனிதர்களை நான் அனுப்புவேன் சாமி. காத்திரு சாமி. உன் குடும்பம் சிரிக்கணும்னு நீ நினைக்கிற ஒவ்வொரு ஆசையும் எனக்கு தெரியும் சாமி. நீ கஷ்டப்பட்டதுக்கு பலன் கிடைக்காமல் போகாது சாமி. சாமி, உன் வீட்டில் மீண்டும் தீபம் போல சந்தோஷம் எரியும். நான் அதை கொண்டு வருவேன் சாமி. உன் கடன் அடைக்க வழி இல்லைன்னு நினைக்காதே. வழி உருவாக்க நான் இருக்கிறேன் சாமி. சாமி, உன் மனவேதனை இப்போ உச்சத்தில் இருக்கலாம். ஆனால் அதுக்கு பிறகு வரும் நிம்மதி பெரியது, மிக பெரியது. உன் கண்ணீருக்கு நான் பதில் தருவேன் சாமி. சாமி, இவ்வளவு நாள் நீ சுமந்த பாரம் இனிமேல் குறைய ஆரம்பிக்கும். உன் வாழ்க்கையில் நல்ல நேரம் வரப்போகுது சாமி. சாமி, நீ உடையாமல் இருந்ததுக்கே உன் வாழ்க்கை மாறப்போகுது. உன் மனசில் இருந்த பயம் மெதுவாக நம்பிக்கையாக மாறும் சாமி. உன் குழந்தைகள் சந்தோஷமாக சிரிக்கிற நாளை நான் காட்டுவேன். வெகு தூரம் இல்லை, நான் காட்டுவேன். உன் வீட்டில் இருந்த கவலை மெதுவாக வெளியே போகும் சாமி. சாமி, நீ அழுகிற இரவுகள் வீணாகாது. உன் வாழ்க்கையில் நான் ஒரு வழி, ஒரு புதிய தொடக்கம் தரப்போகிறேன் சாமி. உன் கடன் சுமை குறைய ஆரம்பிக்கும் நாள் வந்துடுச்சு. உன் வீட்டில் அமைதி திரும்ப வர நான் அருள் செய்வேன். கஷ்டம் உன்னை உடைக்க வரல, பலப்படுத்த வருது. அதை நினைவில் கொள். உன் வாழ்க்கையில் மீண்டும் சிரிப்பு திரும்ப வரும். உன் மனசு நிம்மதியாக தூங்கும் இரவு தூரம் இல்லை, வெகு தூரம் இல்லை, அருகில்தான் உள்ளது. உன் குடும்பத்தை காப்பாற்ற நான் முன்னாடியே நடக்கிறேன் சாமி. நீ ஏன் கவலைப்படுகிறாய்? உன் கஷ்டம் முடியும் நேரம் வந்துவிட்டது. உன் கண்ணீருக்கு பதிலாக சந்தோஷம் வரப்போகுது. நீ நம்பிக்கையை மட்டும் விடாதே. ஏன் இந்த மனக்குழப்பம் உனக்கு? உன் வாழ்க்கையில் வெளிச்சம் பிறக்க நான் அருள் செய்கிறேன். உன் கடன் அடையும் நாள் நெருக்கத்தில் இருக்குது. ஏன் சாமி இவ்வளோ நாள் கவலைப்படுற? உன் சர்க்குரப்பா நான் இருக்கிறேன். உன் குடும்பத்தையும் உன் வாழ்க்கையும் நான் கைவிட மாட்டேன். நம்புடா சாமி. சர்க்குருவே சரணம். சர்க்குருவே போற்றி. சர்க்குருவே